Welcome to Blue Spark Aqua. Hi everyone, this is Muthu from Blue Spark Aqua again. So, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இன்னொரு இன்ட்ரஸ்டிங்கான வீடியோ. நம்ம வீடியோல இதுக்கு முன்னாடி நிறைய தடவை சொல்லியிருக்கோம் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ். ஸோ வாட் இஸ் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்? இவங்க எல்லாத்துக்குமே நல்லா தெரியும் ஃப்ரிட்ஜ்னா என்ன, அதான் பாக்ஸ் நல்லா தெரியும். பட் அதில் எப்படி அக்வாரியமாக மாற்றுறது, ஒரு ஃபிஷ் வளர்க்குறதுக்கு அதை எப்படி ஆக்குறதுன்றதுக்காக நான் ஏற்கனவே பண்ணணும்னு ஒரு சின்ன பிளான் வச்சுருந்தேன். நம்ம சப்ஸ்கிரைபரில் ஒருத்தவங்க நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துட்டு நம்ம அக்வாரியம் வந்தாங்க, கொஞ்சம் ஃபிஷ் வாங்கிட்டு இந்த மாதிரி எங்கள் வீட்டில் ஒரு பழைய ஃப்ரிட்ஜ் யூஸ் ஆகாமல் இருக்குது, அதை வச்சு எதாவது யூஸ்ஃபுல்லாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொன்னாங்க. அவங்க பேர் மலர், வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தேங்க்யூ ஸோ மச். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னைக்கு காலையில் நேராக போனோம், போய் ஃப்ரிட்ஜ் பாக்ஸை பிக்கப் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸ். இது பார்க்க கொஞ்சம் நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸோ சாரி, தொலைக்காமல் எடுத்துட்டேன். ஸோ இட்ஸ் அ குட் ஒன் ஆக்சுவலி. நார்மலாக நீங்கள் கடையில் வாங்கும்போது ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் இந்த மாதிரி உள்ள ட்ரேலாம் இருக்காது, நார்மலாக ஃப்ரீயாக தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி பின்னாடி உள்ள மிஷின்ஸ் எதுவுமே இருக்காது, இதெல்லாம் நீட்டாக அவங்களே கட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து நான் வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு இருந்ததுனால இது எல்லாமே நானே இங்கே கலட்டி போட்டிருக்கேன். இங்கே நீங்கள் பார்க்கலாம் அதோட மோட்டர். ஸோ பின்னாடி உள்ள அந்த ஒரு ரயில், பவர் கேபிள்ஸ் எல்லாமே இருக்குது. இனிமே நம்ம எல்லாமே ஒன்றுனா கலட்ட தான் போகிறோம். நம்ம இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸை எப்படி ஃபிஷ் போடுற பாக்ஸாக மாற்றலான்னு பார்க்க போகிறதா இன்னைக்கு வீடியோ. ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜை ரெடி பண்ணலாம். ஸோ இது நான் யூஸ் பண்ண போகிறது ஒரு வயர் பிளேயர், ஸோ இட்ஸ் ஒரு கத்தி, ஒரு நல்ல தரமான ஸ்க்ரூ டிரைவர். ஸோ ஃபஸ்ட் இந்த டோரை கழட்டி கடாசிடலாம். ஸோ அது ரொம்ப ஈஸி தான், அவ்வளோதான். இந்த பக்கம் அப்படியே உள்ள ஸோ அவ்வளோதான் டோர். இது நமக்கு தேவையில்லை, கலட்டி கடாசாச்சு. சில்லர், ட்ரே, அதர் ட்ரே, வெஜிடபிள்ஸ், இதுவும் நமக்கு தேவையில்லை. இதை யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் குட்டி எடுத்து போடுறதுக்கு, குட்டியாக டிஸ்பிளேல வைக்கிறதுக்கு நல்லா க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதான் மேக்ஸ் குட்டி கொஞ்சம் பயந்துட்டாப்ல. ஹாய் மேக்ஸ், அவர் பிஸியாக இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கலட்ட வேண்டிய சில பல பார்ட்ஸ் இருக்குது. எல்லாத்துக்குமே நமக்கு தேவை ஒரே ஒரு ஸ்க்ரூ டிரைவர் தான். ஸோ எல்லாத்தையும் கலட்டிடலாம். இதில் உள்ள திங்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும். இவ்வளோ திங்ஸ் கலட்டியிருக்கோம். ஸோ நீங்கள் இன்கேஸ் நீங்கள் கலட்டினீங்க அப்படின்னா இதெல்லாம் காலைல வேலை குத்திடாமல் கொஞ்சம் ஓரமாக எடுத்து வைங்க. லாஸ்ட்டாக அவரை செக் பண்ணிடலாம். ஸோ இது எம்சில் நான் வாங்கியிருக்கேன், 30 ரூபா பாக்கெட்டு. மேக்ஸிமம் ஒன்று போதும். இன்கேஸ் சம்டைம்ஸ் ரொம்ப ஓட்ட அதிகமாக இருந்தால் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்குற மாதிரி இருக்கும். இப்போ பின்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே இருந்த அந்த பிளாஸ்டிக் ஃபோல்டர்ஸ் எல்லாத்தையுமே நான் உருகிட்டேன். இது வந்து உடச்சி தான் எடுத்தேன், கொஞ்சம் கஷ்டப்பட்டு எடுத்தனால வீடியோவில் கொடுக்கல. இப்போ பின்னாடி நீட்டாகிடுச்சு. இது வந்து உங்களுக்கு ஒரு ஃப்ளாட்டான பேஸாக இருக்கும். பட் ஆனால் மேக்ஸிமம் இதை தரையில் வைக்க முடியாது, ஒரு செங்கல் ஏதாவது போட்டு தான் மேலே கொஞ்சம் ஹைட்டாக தான் வைக்கணும். எம்சில் வச்சு கொஞ்சம் க்ளோஸ் பண்ணலாம். ஸோ எம்சில் யூசேஜ் ரொம்ப சின்னது, இட்ஸ் வெரி ஈஸி. ஒன்று வந்து ஹார்டனர், இன்னொன்று வந்து பேஸ். இது 2 கலரில் இருக்கும்.
பேஸ் வந்து கொஞ்சம் பக்கத்தில் வா. கேட்பரி சாக்லேட் மாதிரி இருக்குது, கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ இதெல்லாம் சின்ன குழந்தைங்க யாரும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, 18 வயசுக்கு கீழே அவங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இதெல்லாம் அவங்க அப்பா அம்மா பார்த்து பண்ண சொல்லுங்கள். நீங்களாம் பண்ண வேண்டாம், இதெல்லாம் கெமிக்கல்ஸ். ஸோ இது வந்து ஹார்டனர். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இதை ரெண்டையும் ஒன்றா கலக்கணும். இது ஹாட் டாக் மாதிரி இருக்குது. இது வந்து மேக்ஸிமம் இந்த பைப் ஜாயின்ட்ஸ், ஓட்டை விழுந்த தண்ணி பைப்பு, இரும்பு பைப்பு, ஈவன் சம் ஆஃப் த காரில் கூட யூஸ் பண்ணுவாங்க. ரேடியேட்டர் இதெல்லாம் ஓட்டை ஆயிடுச்சுன்னா இதை வச்சு யூஸ் பண்ணுவாங்க. என்னோடய காருக்கு கூட யூஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் பிளாக்காக இருந்தது, இப்போ கம்ப்ளீட்டாக பிளாக் ஆகிடுச்சு, உள்ளே ஃபுல்லாக பிளாக் ஆகிடுச்சு. இதை வச்சு தான் நம்ம அடைக்க போகிறோம். இதில் ஓட்டைகள் ரொம்ப அதிகமாக இல்லை, நம்ம இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்து யூஸ் பண்ண போகிறோம். என்னோட இன்னொரு டெக்னிக் என்ன அப்படின்னா, ஓட்டை அடைக்கிறதுக்கு சும்மா நார்மலாக வெம்சீல் மட்டும் வைக்காமல் ஒரு கல் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுக்கலாம். மேக்ஸிமம் எம்சிஎல் வந்து சீக்கிரம் ஸ்ட்ராங்காக ஆரம்பிச்சிடும். ஸோ எவ்வளோக்கு அதை மிக்ஸ் பண்ண உடனே லேட் பண்ணாமல் கொஞ்சம் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. பிளாஸ்டிக்கில் எதுவும் வைக்க வேண்டாம். இது ரொம்பலாம் தேவைப்படாது, இது ஒன்றே அதிகம்தான். ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செய்யும்போது நீங்கள் முக்கியமாக பண்ண வேண்டியது இந்த வாட்டர் வெளியே போகாத அளவுக்கு இதை கொஞ்சம் எட்ஜஸ்லாம் தின் ஆக்கிடுங்க. இது காஞ்சதுக்கப்புறம் அப்படியே கெட்டியாக கல் மாதிரி ஆகிடும். எட்ஜஸ் ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது இந்த எட்ஜெல்லாம் ரொம்ப ப்ரெஸ் பண்ணாமல் விட்டுட்டேன். என்ன ஆயிடுச்சுன்னா எனக்கு வாட்டர் லீக்கேஜ் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. அகெயின் நான் எல்லா தண்ணியும் வெளியே எடுத்துகிட்டு மறுபடியும் ஆல் ரைட் ஃப்ரம் த பிகினிங் ஐ ஸ்டார்டட். இதில் இருக்க எல்லா ஹோல்ஸையுமே எம்சியில் வச்சு அடைச்சிட்டோம். நான் அந்த ஸ்க்ரூ கலட்டின சின்ன சின்ன ஓட்டையை கூட விட்டு வைக்கல, ஏன்னா அதில் கூட குட்டி குட்டியாக வாட்டர் ட்ராப்பாக லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ஃபஸ்ட் டைம் ஆன்லைனில் பார்த்து பண்ணும்போது இந்த ஸ்க்ரூ இதெல்லாம் சொல்லவே இல்லை. ஸோ அதனால் நான் பண்ணல, அதனால தான் லீக் ஆகிடுச்சின்னு நினச்சேன். இந்த தடவை எல்லாமே பக்காவாக செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. முக்கியமான சில விஷயங்கள் பார்க்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்காதீங்கன்னா சொல்ல மாட்டேன். தயவு செஞ்சு ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்க ஃப்ரிட்ஜ் எடுத்து செக் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் எங்கெங்கே கிடைக்கும் அப்படின்னா ஈஸியாக 2 இடத்துல கிடைக்கும். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து ஸ்கிராப் ஷாப், அதாவது இந்த பழைய இரும்பு கடையில் போய் கேட்டிங்கன்னா அவங்க மேக்ஸிமம் ஏதோ வச்சுருப்பாங்க. நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்த ஃப்ரீசர் பாக்ஸை உடச்சி கலட்டியிருப்பாங்க ஒரு சில இடத்துல. ஸோ உடச்சா இந்த ஒரு சைடு வந்து உங்களுக்கு ரொம்ப கிராக்காக வந்துடும். இந்த சைடு வந்து அப்படியே கொஞ்சம் டேமேஜாக இருக்கும், அதில் நீங்கள் ஃபிஷ் போட முடியாது, ஃபுல்லாக கிராக்காக இருக்கும். ஸோ ஃப்ரீசரை கலட்டி எடுத்த பாக்ஸ் அப்படின்னு கேளுங்க. உடச்சி எடுத்த பாக்ஸ் வாங்க வேண்டாம், அதை நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஒரு 300 to 500 வரைக்கும் கேட்பாங்க, மேக்ஸிமம் 500 rupees. அதுக்கு மேலே வந்து இதுக்கு கேட்க மாட்டாங்க. இப்போ இந்த பாக்ஸ் இப்போ ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் நல்லா காயணும். ஸோ ஃபுல்லாக காஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம தண்ணி ஊற்றி டெஸ்ட் பண்ண முடியும். இது நமக்கு எப்படி வந்திருக்குன்றத பார்க்கலாம். 1.5 hours நம்ம சொன்ன மாதிரியே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இது நல்லா செட் ஆயிடுச்சு. இதை ஒரு செட் பண்ணிக்காங்க. கல் கணக்காக இருக்கும், லைட்டாக நெகத்தை வச்சு சுரண்டி பார்த்தீங்கன்னா ஸ்டோன் மாதிரி சவுண்டு வரும். இப்போ இது கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிடுச்சு. ஆக்சுவலாக இதில் நான் தண்ணி ஊற்றி செக் பண்ணி பார்த்துட்டேன், எந்த ஒரு லீக்கேஜும் இல்லை. இப்போ இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, உள்ளே கொஞ்சம் கலர் மங்கலாக இருக்கனால ஒரு 2 நாள் அப்படியே தண்ணி மட்டும் ஊற்றி அப்படியே மேலே போட்டுடலான்னு இருக்கேன். அதுக்கப்புறம் எடுத்து கழுவுனோன்னா கொஞ்சம் நீட்டாகிடும். இதில் போடுறதுக்கு ஃபிஷ்ஷும் நான் நாளைக்கு வாங்க போகிறேன். அது நம்ம நெக்ஸ்ட் வீடியோவாக இருக்கும். அதுக்கு முன்னாடி இதுக்கு ஆன செலவை சொல்லிடுறேன். இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வந்து எனக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்மளோட சப்ஸ்கிரைபர் மிஸ் மலர்கிட்ட இருந்து ஃப்ரீயாக வந்தது. ஸோ அவங்க வீட்டிலேருந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ஸோ நான் இதுக்காக எதுவும் ஸ்பெண்ட் பண்ணல. இன்றைக்கி முக்கியமான 2 பேருக்கு தேங்க்ஸ் சொல்லணும். ஒன்று மலர், இன்னொன்று வந்து நம்ம மகேந்திரன், என்னோடய ஃப்ரெண்டு தம்பி. காலையில் 2 பேரும் போகும்போது ஃபோட்டோ எடுத்தோம். ஆட்டோ ஓட்டுறாப்புல. இன்றைக்கி அவர் மூலமாக தான் இதை இங்கே வந்து இறக்கணும். ஸோ ஆட்டோவில் கொண்டு வரதுக்கு ஒரு 150 ஆச்சு. எம்சியில் ஒரு 30 rupees. அவ்வளோதான், தட்ஸ் இட்.
ப்ளஸ் சம் ஆஃப் மை எஃபர்ட் அவ்வளோதான். ஸோ இதுக்கான செலவு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி. இப்போ நீங்கள் உங்கள் வீட்லேயோ அதாவது பால்கனிலேயோ டெரஸ்லேயோ இல்லை ஏதோ ஒரு காரிடார்லேயோ இந்த மாதிரி ஒன்று வச்சுக்கலாம். இந்த சைஸ் தொட்டி இது ஆக்சுவலாக 4 அடி. இந்த சைஸில் தொட்டி வாங்கினீங்க அப்படின்னா 3000 குறைஞ்சி எந்த ஒரு தொட்டி வாங்க முடியாது. நீங்கள் வீட்டில் அழகுக்கு வளர்க்காமல் இன்கேஸ் ப்ரீடிங் இந்த மாதிரி எதுவும் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் அடிஷ்னலாக இந்த மாதிரி உங்களுக்கு உள்ள ட்ரேஸ் வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா பார்ட்டிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நீங்கள் ஃப்ளவரான் வாங்கியிருக்கீங்க, ஒரு 4 ஃப்ளவரான் வாங்கியிருக்கீங்கன்னா யூ கேன் யூஸ் திஸ் அஸ் அ செப்பரேஷன் டேங்க். ஹீட் ஒரு சைடு போட்டாலே போதும், எல்லா பக்கமும் யூஸ் ஆகும். இது ஒரு நல்ல யூஸ்ஃபுல் வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். டூ இட் யுவர் செல்ஃப் நான் நிறையா வீடியோ பார்த்துருக்கேன், பட் ஆனால் எல்லாமே ஒர்க் ஆகும்னு சொல்ல முடியாது. பட் இது நல்லா பார்த்தா ஒரு 2 hours கூட இந்த வேலை கிடையாது. இன்க்ளூடிங் காய வச்சு நான் மேலே தூக்கிட்டு வர வரைக்கும் கூட 2 hours கிடையாது. ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணக்கூடிய ஒன்று. நீங்கள் அதிகபட்சம் இதுக்கு 500 rupees ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா 4 feet உங்களுக்கு ஒரு டேங்க் கிடைக்கும். இப்போ ஆல்ரெடி நம்ம வந்து 3 டேங்க் வச்சுருக்கோம். இதில் என்ன போடலாம் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். எனவே சக்ஸஸ்ஃபுல்லி 4வது ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. நம்ம அக்வேரியம் டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கோம் கொஞ்சம் கொஞ்சமாக. நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோவிலே ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க இந்த மாதிரி நீங்களே ஃபிஷ் கொடுக்கலாமே அப்படின்னு. நம்ம பண்ணுறோம். ஆக்சுவலாக ஏரியாவுக்குள்ளே சின்ன சின்ன பசங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். ஏன்னா நிறையா ப்ரீட் ஆகுது, நிறையா ஃபிஷ் இருக்குது, மெயின்டைன் பண்ணலாம். ஓகே, பண்ணிக்கிட்டு இருக்கேன். சின்ன பசங்க ஆசைப்பட்டு கேட்டால் ஒரு 2 ரூபாய்க்கு வாங்கிட்டு ஒரு கப்பீஸ் கொடுத்து விட்டுருக்கேன். இட்ஸ் கோயிங். நம்ம இன்னும் ப்ரொஃபஷ்னலாக பண்ணல. நான் ப்ரொஃபஷ்னலாக கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். மறுபடியும் இந்த சப்ஸ்கிரைபர் மிஸ் மாலருக்கு ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம இதில் ஃபிஷ் விடலாம். என்ன ஃபிஷ் விடலாம் அந்த சஜஷன் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ப்ரௌனி கீழே ரொம்ப நேரமாக குறைச்சிட்டே இருக்குது. கட் த வீடியோ இயர். ஹாய் எவ்ரிவன். அண்ட் அதே முக்கியமான விஷயம் தான், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ முழுசாக பாருங்கய்யா. யாருமே 30 செகண்ட்ஸுக்கு மேலே வீடியோ பார்க்க மாட்டீங்க. 200 வியூஸ் போனாலும் லைக் வருதோ இல்லையோ அந்த டைமிங் வி கேன் சி. லைக் பிடிச்சா பண்ணுங்கள், இல்லைனா இருக்கட்டும், நாட் அ ப்ராப்ளம். பட் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு முடிவு பண்ணுங்கள். நன்றி. பாய் எவ்ரிவன். நெக்ஸ்ட் வீடியோவை சந்திப்போம்.